வெல்கம் டு ஆட்டோபோட்ஸ் தமிழ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டெய்லி அப்டேட் செக்ஷன் 35 பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற நியூஸ், மாருதி சுசுகி காரில் மேஜர் இஷ்யூ ஏற்பட்டிருக்கு. அதுக்காக சியாஸ், எர்டிகா, விட்டாரா பிரீசா, எஸ்-கிராஸ், அப்புறம் XL6 இந்த காரெல்லாம் பெட்ரோல் மாடல் 1.5 லிட்டர் இன்ஜின்ல வந்திருக்க கஸ்டமர்ஸ் கிட்டலாம் ரீகால் பண்ணியிருக்காங்க. அது என்ன ப்ராப்ளம்னா, மோட்டார் ஜென்ரேட்டர் யூனிட் ப்ராப்ளம் ஆயிருக்கிறதுனால அதை சேஞ்ச் பண்ணி தரப்போறாங்க. அது எந்த டைம்ல வாங்கின காருன்னு பார்த்தீங்கன்னா, மேனுஃபேக்சரிங் டேட் May 4, 2018 இருந்து 27 அக்டோபர் 2020 வரைக்கும் வந்த காரெல்லாம் ரீகால் பண்ணியிருக்காங்க. கூப்பிடாதவங்களையும் இனிமேல் கூப்பிட போறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வாங்கியிருந்தா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது இது சேஞ்ச் பண்ணி தரது ஃப்ரீயாவே பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கார் கம்பெனிலும் இது ஒரு இப்போ ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா டொயோட்டோ, ஹோண்டா, இப்போ மாருதி ரீகால் பண்ணியிருக்காங்க. மற்ற பிராண்ட்ல எல்லாம் பார்த்தோம்னா இந்த மேனுஃபேக்சரிங் பீரியட் கம்மியா தான் இருந்தது. ஆனா இந்த மாருதியில தான் லாங் பீரியட்ல இருக்கு. இனி இந்த தவறை செய்ய மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல எந்த ப்ராப்ளமும் வராம இருந்தா சரி. அடுத்ததா ஏப்ரலியால இருந்து 2 மோட்டார் சைக்கிள் லான்ச் பண்ணியிருக்காங்க. RS660, TUONO 650 இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோடைய பிரைஸ் 13,09,000 இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மோட்டார் சைக்கிளும் பியாகியோ டீலர்ஷிப் கீழே தான் வருது. இந்த மோட்டார் சைக்கிள் CBU, அதாவது கம்ப்ளீட் பில்ட் யூனிட். அப்படின்னா எந்த இடத்துல இந்த மோட்டார் சைக்கிளை பில்டு பண்றாங்களோ அங்க இருந்து முழுசா வந்து இங்க டெலிவரி பண்ணுவாங்க. இங்க வந்து எந்த ஒரு அசம்பிளும் பண்றது இல்ல. இந்த ரெண்டு மாடலுமே சேம் இன்ஜின்ல சேம் ஃப்ரேம்ல வருது. அவுட்டர் லுக் மட்டும் தான் வேற வேற. இந்த மோட்டார் சைக்கிள் 659cc ட்வின் பேரலல் லிக்விட் கூல்டு இன்ஜினோட வருது. இதுல வீலிங் கண்ட்ரோல், டிராக்ஷன் கண்ட்ரோல், இன்ஜின் பிரேக் கண்ட்ரோல், அது மட்டும் இல்லாம பல ஃபீச்சர்ஸோட வருது. இந்த மோட்டார் சைக்கிள் 600cc அதர் பிராண்ட்ல இருக்கிற மோட்டார் சைக்கிளுக்கு போட்டியா இருக்கக்கூடும். இந்த ஏப்ரலியா இதுக்கு முன்னாடி 150cc எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அது சொன்னதோட சரி, அதுக்கப்புறம் எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கல. இந்த மோட்டார் சைக்கிளை பத்தி எல்லாம் எதுவுமே அனௌன்ஸ் பண்ணல. சீக்கிரம் லான்ச் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அந்த 150cc சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும். அந்த 150cc ஏதாவது அப்டேட் வந்தா கண்டிப்பா டெய்லி அப்டேட்ல அப்டேட் பண்றேன். அடுத்ததா மோட்டோ கிசில இருந்து V85tt லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மோட்டார் சைக்கிளும் பிகியான் தான் டீலர்ஷிப் எடுத்திருக்காங்க. ஒரு 500cc கீழே ஒரு டீலர்ஷிப் எடுக்க மாட்டீங்களா? எல்லாம் 500cc மேல தான் இருக்கு. இதோடைய பிரைஸ் 15,40,000 இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓல்டு மாடலை விட 3 லட்சம் அதிகப்படுத்தி இருக்காங்க. இந்த நியூ மோட்டார் சைக்கிள் மைனர் அப்டேட்டோட வந்திருக்கு. இதோடைய சிசி 853 ஏர் கூலண்டோட V-twin இன்ஜின்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது 79 bhp at 7500 rpmல கிடைக்குது. லேட்டஸ்ட் எமிஷன் ரெகுலேஷன் BS6ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. டயர் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. டியூப்லெஸ் டயரோட வருது. இதுல 5 ரைடிங் மோட் இருக்கு. 4.3 inch TFT டிஸ்ப்ளே. இது அட்வென்ச்சர் மோட்டார் சைக்கிள்ன்றனால வீல் சைஸ் ஃப்ரண்ட்ல 19 இன்ச்சும் ரியர்ல 17 இன்ச்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த மோட்டார் சைக்கிள் நேரடியா ட்ரைம் டைகர் 900க்கு போட்டியா இருக்கும். டைகர் 900க்கு ஈக்குவலா இருக்குமான்றது பொறுத்து இருந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் கவாசாக்கில 2022 டர்ட் மோட்டார் சைக்கிள் இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. KX250 8 லட்சத்துக்கும் KX450 8,60,000க்கும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு டர்ட் மோட்டார் சைக்கிளும் சிங்கிள் கலர்ல மட்டும் தான் வந்திருக்கு, லைம் கிரீன்ல. இந்த மோட்டார் சைக்கிள் இந்தியாவில் டாப் 5ல இருக்குது. மொத்தமா இருக்கிறதே அவ்வளவுதான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுல KX250 2021 இருந்ததை விட 1.3 bhp பவர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி நம்ம தமிழ்நாட்டில் இந்த மோட்டார் சைக்கிள் அதிகமாக பார்த்துருக்க மாட்டோம். பட் இந்தியாவில் ஓரளவுக்கு சேல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யாராவது இந்த மோட்டார் சைக்கிளை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. அடுத்தது யமஹாவுடைய நியூஸ் தான் பார்க்க போறோம். அப்போ எல்லாம் ரொம்ப ரேரா மான்ஸ்டர் எடிஷன், ஸ்பெஷல் எடிஷன் இந்த மாதிரி எடுத்துட்டு வருவாங்க. இப்போ எல்லாம் பார்த்தோம்னா எல்லா மோட்டார் சைக்கிள், ஸ்கூட்டர்ஸ் எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இப்போ நம்ம பார்க்க போறது ரேவுடைய ZR 125 FI ஹைபிரிட்லயும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இதோடைய விலை 81,000 எடுத்துட்டு வந்திருக்காங்க. வழக்கம் போல தான், மெக்கானிக்கல் சேஞ்சஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. வெறும் பெயிண்டிங் சேஞ்சஸ் மட்டும் தான். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணாதான் வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும். இந்த நியூஸ் யாருக்காவது தேவைப்பட்டா உங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆட்டோபோட்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.